ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பெல்லாஸ் ஹோம் குக்கிங். இன்னைக்கு சுட சுட நாட்டுக்கோழி சூப், நாட்டுக்கோழி ரசம். சுட சுட ஒரு கப் குடிச்சா போதும், நெஞ்சு சளி, இருமல் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். சாதத்தோட ரசமாவும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மசாலா பவுடர் பண்ணி சேர்த்தா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி, 1 டீஸ்பூன் சோம்பு, 2 டீஸ்பூன் ஜீரகம், 3/4 டீஸ்பூன் 10-12 போல கிராம்பு, 2 சின்ன பீஸ் பட்டை, 4-5 ஏலக்காய், 2லேருந்து 3 டீஸ்பூன் வரைக்கும் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு அதிகமாக சேர்த்தா நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு 2.25 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரொம்ப குறைவான தீயில 1 நிமிஷம் வதக்கி எடுத்துடலாம். ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக தட்டி எடுத்தால் நல்லாயிருக்கும். 5-6 பூண்டு, 2-3 சின்ன பீஸ் இஞ்சி, 1.5 இன்ச் அளவு இருக்குது. இஞ்சி பூண்டு விழுது இருந்தால் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக தட்டி சேர்க்கும் போது ரொம்ப வாசனையாக ரொம்ப சுவையாக இருக்கும். சூப் அன்னைக்கு நான் குக்கரில் செய்ய போகிறேன். நீங்கள் சட்டியில் கூட செஞ்சுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 1 கப் நறுக்குன சின்ன வெங்காயம். நாட்டுக்கோழியில் சூடு அதிகமாக இருக்கும், அதனால் கூடுதலும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தட்டி வச்சுருந்த இஞ்சி பூண்டு. வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனால் போதும். 2 தக்காளி சின்னதாக நறுக்குனது. 1 நிமிஷம் கலந்து விட்டால் போதும். 250 கிராம் 1/4 கிலோ நாட்டுக்கோழி எலும்பு பீஸ் எடுத்திருக்கேன். சிக்கன் வாங்கும்போது எலும்பு பீஸ் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சூப்பு செஞ்சுக்கலாம். நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்த பவுடர் 1/4 பங்கு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள். நம்ம ஏற்கனவே மிளகு நிறைய சேர்த்துருக்கோம், அதனால மிளகாய் தூள் குறைவாக சேர்த்தா போதும். ஒரு சுவைக்காக தான் கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி. நான் இன்னைக்கு 3 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். சிக்கன் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கடைசியாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி கலந்து விட்டதுக்கு அப்புறமா மூடி வச்சு நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சிருங்க. குக்கரில் விசில் வந்து ப்ரெஷர் அடங்கினதும் திறந்து எடுத்துடலாம். திரும்ப 3 கப் அளவு தண்ணி. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தண்ணி அளவுகள் 1.5 லிட்டர் அளவில் வரும். 6லேருந்து 7 கப் வரைக்கும் சூப் வரும். சூப் ரெடி ஆயிடுச்சு. உப்பு தேவைன்னா கடைசியாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்த மசாலா, 1 பச்சை மிளகாய், காரம் ஆயிரும் கீராமல் அப்படியே சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை. 1 நிமிஷம் கொதிக்க விட்டு தீயை ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் சூப் ரெடி ஆயிடுச்சு. தீயை ஆஃப் பண்ணிடலாம். சூப் குடிக்கும்போது சூடு பண்ணி குடிச்சுக்கோங்க. ரொம்ப கொதிக்கவும் சூடாக இருக்கக்கூடாது. சாதத்தோட ரசமாவும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இருமல், நெஞ்சு சளி, ஜலதோஷம் இருந்தால் சூடாக 1 கப் குடிச்சா போதும், நல்ல நிவாரணம் தரும். மிளகு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, ஜீரகம், மல்லி எல்லாமே சளி பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது. எல்லாமே கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பெல்லாஸ் ஹோம் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.